அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு எம்டி ஹோம் கிச்சன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சாக்லேட் குக்கி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் மைக்ரோவேவில் 1 மினிட்ல எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து 2 வகையாக செஞ்சுருந்தேன். ஒன்று ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணி, இன்னொன்று நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி செஞ்சுருந்தேன். ரெண்டில் எது வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட் வைஸ் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறது பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கங்க. இது கூட 1.25 டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்து 1 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு இது கூட 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வந்த பிறகு 55 கிராம் மைதா இது கூட சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா, 1 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கும் போதே ஒரு டோவாக ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறமால நம்ம வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நிறையா வேணால் நிறையா சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து மில்க் சாக்லேட்டை எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சாக்கோ சிப்ஸ் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மில்க் சாக்லேட் வாங்கி அதை கட் பண்ணி இது கூட சேர்த்து லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டோ வந்து நான் 2ஆக வந்து பிரிச்சுக்கிட்டேன். ரொம்ப தட்டிடாதீங்க, மெல்லிஸாக தட்டிடாதீங்க. ஒரு பாலாக உருட்டி பட்டர் சீட்டில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மேலே வந்து டெக்கரேஷனுக்காக ஒரு கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸும் சேர்த்து இதை வந்து ஓவனில் 1 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான குக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நம்ம அடுத்த பாதி டோ இருக்கு இல்லையா, அதையுமே 1 மினிட்க்கு வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான குக்கி ரெடி ஆகிடும். இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம நாட்டு சக்கரையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சேம் மெத்தடு தான். மிக்சிங் பவுலில் 1.5 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து இது கூட 1.25 டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கிறிஸ்டல்ஸ் இருக்கும், அந்த கல் மாதிரி பீசஸ்லாம் கிடக்கும். அதை நீங்கள் வந்து ஸ்பேட்சுலா வச்சு நச்சு விட்டிங்கன்னா அது வந்து கரைஞ்சிடும். இது கூட 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் நம்ம வந்து மைதா சேர்த்துக்கலாம். இதுக்குமே சேம் ரேஷியோ தான். எல்லாமே 55 கிராம் மைதா சேர்த்துக்கலாம். இது கூட 2 பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் உப்பு சேர்க்கலை, ஏன்னா நாட்டு சக்கரை வந்து நம்ம சாப்பிடும்போது லைட்டாக உப்பு ஃபீல் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து இதுக்கு வந்து உப்பு சேர்க்கலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே ஒரு டோவாக ஃபார்ம் ஆகிடும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு சாக்லேட் சிப்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சேம் அதே தான். நம்ம வந்து எப்படி வந்து ப்ரௌன் சுகருக்கு பண்ணமோ 2 டோவாக பிரித்தோமோ அதே மாதிரி சரி சமமாக 2 டோவாக பிரித்து நல்லா பாலாக உருட்டி பட்டர் ஷீட்டில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கார்னிஷிங்க்கு வந்து நம்ம சாக்லேட் சிப்ஸ் வச்சு 1 மினிட்க்கு ஓவனில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். 2 டோவுமே தனித்தனியாகவே வச்சு எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 2மே ஒரே இதாக வச்சிடாதீங்க. இதையும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே வந்து ஆற விட்டுட்டிங்கன்னா ஒரு சூப்பரான நாட்டு சக்கரை சாக்லேட் குக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கடைசியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, 2ல் எது பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஓட்ஸ் வந்து ப்ரௌன் சுகருக்கும் 2 ஓட்டு வந்து நாட்டு சக்கரைக்கும் இருந்துச்சு. குக்கி சாப்பிட்டு எல்லாருமே நல்ல கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.